ஹாய் கைஸ், இந்த வீடியோ என்னென்னு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஏசி யூஸ் பண்ணுற ஸ்டெபிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாது பாருங்கள் கைஸ். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டெபிலைசர் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டெபிலைசரோட மாடல்ஸ் பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஸ்டெபிலைசரில் வந்து 2 மாடல் இருக்குது. அந்த 2 மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடல் வந்து காயில் டைப் ஒன்று, இன்னொன்று வந்து பிசி போர்டு மாடல் ஒன்று. காயில் மாடலுக்கும் போர்டு மாடலும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, காயில் மாடல் வந்து லைஃப் வரும், போர்டு மாடல் வந்து ப்ராப்ளம் வரது வாய்ப்பு இருக்குது. இவ்வளோதாங்க இது ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட்டு. ஃபஸ்ட் மாடல் என்னென்னு பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே அண்ட் நான் டிஸ்பிளே இருக்கிற ஸ்டெபிலைசர் இருக்கும், டிஸ்பிளே இல்லாத ஸ்டெபிலைசர் இருக்கும். எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. இப்போ டிஸ்பிளே இருக்கிறதுனால இதில் வந்து எவ்வளோ இன்புட் வருது எவ்வளோ அவுட்புட் வருதுன்னு உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறோம். ரெண்டுமே சேம் தான் ஸ்டெபிலைசர். ஓகே, பற்றி பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டெபிலைசரில் வந்து ஒரு பூஸ்ட் சொல்லுவாங்க. சிங்கிள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர், டபுள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர், ட்ரிபிள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர்னு சொல்லுவாங்க. பூஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பூஸ்ட்னுவாங்க. இப்போ மீடியமான வோல்டேஜ் வருதுன்னா சிங்கிள் பூஸ்ட் போட சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் வோல்டேஜ் கொஞ்சம் லோவாக வருதுன்னா டபுள் பூஸ்ட் போட சொல்லுவாங்க. ரொம்ப லோவாக வருதுன்னா ட்ரிபிள் பூஸ்ட் போட சொல்லுவாங்க. இதாங்க சிங்கிள் பூஸ்ட் ஸ்டெபிலைசரோட இன்புட் ரேஞ்ச் ஒன்று பார்த்தீங்கன்னா 180, 170, 160 வரை வந்துச்சுன்னா, இப்போ பார்த்து லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 285, 270 வோல்டேஜ் வந்துச்சுன்னா சிங்கிள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர் இது. இன்புட் ரேஞ்ச் ஒன்று பார்த்துருப்பீங்க. அவுட்புட் ரேஞ்ச் ஒன்று பார்த்தீங்கன்னா 220 240. டபுள் பூஸ்ட் ஸ்டெபிலைசரோட இன்புட் ரேஞ்ச் ஒன்று பார்த்தீங்கன்னா 150, 140, 130. அது வந்து லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் வர பார்த்தீங்கன்னா 280 270. இது வந்து டபுள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர். இன்புட் ரேஞ்ச் ஒன்று பார்த்துருப்பீங்க. அவுட்புட் ரேஞ்ச் ஒன்று பார்த்தீங்கன்னா 220 240. ட்ரிபிள் பூஸ்டோட இன்புட் ரேஞ்ச் ஒன்று பார்த்தீங்கன்னா 120, 100, 19 இன்ச்சுனா பார்த்து லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 300 270 வரைக்கும். ட்ரிபிள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர். இன்புட் ரேஞ்ச் ஒன்று பார்த்துருப்பீங்க. அவுட்புட் ரேஞ்ச் ஒன்று பார்த்தீங்கன்னா 220 240. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.